Today I want to speak to you from Matthew's Gospel chapter 3 verse 1 to 12. இன்றைக்கு மத்தேயு 3வது அதிகாரம் வசனம் 1 லிருந்து 12 வரையிலும் உங்கள் மத்தியிலே பேச விரும்புகிறேன். And this is a message of John the Baptist and the life of John the Baptist and a sample message of John the Baptist and the key of the message is to produce fruit in keep with repentance. இந்த செய்தி யோவான் ஸ்நாபகனுடையதான ஒரு முக்கிய கருத்துள்ளதான ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இந்த செய்தியினுடையதான நோக்கம் எப்படி இருக்கிறது என்றால் மனம் திரும்புதலோடு கூட கனி கொடுங்கள் என்கிறதை பற்றி இருக்கிறது. Open your Bibles with me to Matthew chapter 3 in verse 1 it says that John the Baptist came preaching in the wilderness of Judea. மத்தேயு 3வது அதிகாரம் வசனம் 1-லே வசனம் சொல்லுகிறது அந்நாளிலே யோவான் ஸ்நாபகன் யூதேயாவின் வனாந்திரத்திலே வந்தான். And what was his message? He said repent for the kingdom of heaven has come near. அந்த செய்தி எதுவாக இருந்தது என்றால் மனம் திரும்புங்கள் பரலோக சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கித்தார். He was the forerunner of the Messiah Jesus Christ. மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவுடையதான முன்னோடியாக வழிகாட்டியாக இவர் காணப்பட்டார். And if before the Messiah could come, here is a man who is talking about the Messiah and preparing the doors for Jesus to start his ministry. அந்த மேசியா இந்த உலகத்திலே கடந்து வருவதற்கு முன்பதாக இங்கு ஒரு மனிதர் அதற்கென்று ஒரு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக கடந்து வருகிறார். On one side the good news is the Messiah Jesus is coming to this world. ஒரு நல்ல செய்தி ஒரு பக்கத்திலே காணப்படுகிறது என்னவென்றால் இந்த உலகத்தை ஆளுகிறதற்கான ஒரு மேசியா ராஜாவாக வரப்போகிறார். But on the other side it is bad news because man is sinful. Sinful man cannot reach the Messiah. So man has to repent and come to the Messiah. அதற்கு அப்புறமான ஒரு துர்செய்தி என்னவென்றால் ஒரு மனிதன் பாவத்துள்ளதாக காணப்படுகிறார்கள். அந்த மனிதர்கள் அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே கலந்து வரும்படியாக அவர்கள் மனம் திரும்புதலான ஒரு அனுபவம் அவர்களுக்கு காணப்பட வேண்டும். And in verse 3 is talking about that it was spoken through the prophet a voice of one calling in the wilderness. In other words, John the Baptist ministry was already spoken in the Old Testament that here a person will come who will prepare the way for the Lord. யோவான் ஸ்நாபகனுடையதான இந்த செய்தி பழைய ஏற்பாட்டிலும் கூட தீர்க்கதரிசியின் மூலமாக வனாந்தரத்திலே கூப்பருடைய சத்தம் உண்டு என்று ஏற்கனவே அங்கு சொல்லப்பட்டதான ஒரு செய்தியாகவும் காணப்படுகிறது. And then the Bible talks in verse 4 about John's very simple lifestyle that he had a dress made of camel's hair and leather belt and his food was locust and honey and he led a very simple lifestyle. நான்காவது வசனத்திலே யோவான் ஸ்நாபகனுடையதான ஒரு சாதாரணமான வாழ்க்கை முறையை பற்றி அது சொல்லுகிறது. யோவான் ஒட்டகம் உடையை தரித்து தன் அறையிலே வார்க்கச்சையை கட்டி கொண்டிருந்தான். வெட்டுக்கிளியும் காட்டுத்தேனும் அவனுக்கு ஆகாரமாயிருந்தது. And people came out from all the surrounding Judean villages to come and to be baptized from their sins. அந்த யூதேயா பகுதிகளிலிருந்து எல்லா ஜனங்களும் தங்களுடைய பாவங்களிலிருந்து சுத்திகரிக்கப்படும்படியாக ஞானஸ்நானம் எடுக்கும்படியாக யோவானிடத்தில் கலந்து வந்தார்கள். So the Pharisees and the Sadducees are also coming. பரிசேயர்கள் வந்தார்கள் சதுசேயர்கள் வந்தார்கள். And in verse 7 it says that he saw many Pharisees and Sadducees coming to John the Baptist. ஏழாவது வசனத்தில் சொல்லுகிறது अनेक பரிசேயர்களும் சதுசேயர்களும் अनेक பேர்தனத்தில் வருகிறதை கண்டார். And he is calling them you brood of vipers. அவர் எப்படி கூப்பிடுகிறார் என்றால் விரியன் பாம்பு குட்டிகளே. In other words he is telling that in their thinking it was thought that if the vipers give birth the eggs hatch right inside the mother and the vipers eat away the mother to come out of in the birth process. So in the process they were eating their mother. The Pharisees and the Sadducees were telling that they were the children of Abraham, but in the process looking at their lifestyle they are killing the good name or bringing bad reputation to the good name of Abraham and his descendants. அதனுடையதான அர்த்தம் என்னவென்றால் ஒரு பாம்பு குட்டிகள் விரியன் பாம்பு குட்டிகள் அவர்கள் பிறக்கிறதான போது தன்னுடைய தாய்க்கு மிகவும் கொடிதான ஒரு வேதனையை உருவாக்கிவிட்டு கடந்து வருகிறது போல அது காணப்படுகிறது. அதே போலதான் இந்த பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து இவர் சொல்லுகிறார் நீங்கள் உங்களுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு ஒரு கெட்ட பெயரை கொடுக்கும்படியாக நீங்கள் இதில் கலந்து வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். So he is telling them produce fruit in keeping with repentance in verse 8. எனவே எட்டாவது வசனத்தில் சொல்லுகிறார் நீங்கள் ஒரு மனம் திரும்புதலோடு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும் என்று. So what is John the Baptist preaching? யோவான் ஸ்நாபகனுடையதான அந்த செய்தி என்னவாக இருந்தது? You Pharisees, Sadducees, you may be the children of Abraham but your fruits, your lifestyle is away from repentance. You produce fruit in keeping with repentance. நீங்கள் ஆபிரகாமுக்கு பிள்ளைகள் என்று சொல்லுகிறதான பரிசேயர்களே சதுசேயர்களே உங்களுடைய வாழ்க்கை தேவனை விட்டு விலகுகிறதாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை கனி கொடுக்கும் வண்ணமாக நீங்கள் காணப்பட வேண்டும் என்றால் மனம் திரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். And in verse 9 he says if you don't produce fruit out of the stone
bones God can make children of Israel. அதிலே சொல்லப்படுகிற 9வது வசனத்திலே நீங்கள் கனி கொடுக்கவில்லை என்றால் இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டாக்க பண்ணுகிறதுக்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். To born in a Christian family does not make you a righteous. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே நாம் பிறந்திருக்கிறோம் என்று சொன்னால் அது உங்களை ஒரு நீதிமானாக மாற்றாது. To born into a good family does not give you the guarantee to go to heaven. ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்திருக்கிறோம் என்று சொன்னா கூட பரலோகத்திற்கு செல்லுகிறதற்கான ஒரு வழியை அது உருவாக்காது. Stones are simplifying the people of this world and God can touch the peoples of the world and give them the gift of heaven those who produce fruit of repentance. அந்த கற்கள் எதை அடையாளப்படுத்துகிறது என்றால் இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களை அது அடையாளப்படுத்துகிறதாக இருக்கிறது. எனவே அந்த ஜனங்களால் கூட கனிகள் கொடுக்க வேண்டும் என்றால் பரலோகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் மனம் திரும்பி கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். And then John is pronouncing judgment if you don't produce fruit of repentance. அதற்கு அப்புறமாக நீங்கள் கனி கொடுக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஒரு நியாய தீர்ப்பு இருக்கிறது என்று யோவான் சொல்கிறார். Read verse 10. வசனம் 10 படிக்கலாம். இப்பொழுதோ கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். Amen. If you are not producing fruit of repentance, you will be cut and thrown into fire. நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் வெட்டுண்டு அக்னியிலே போடப்படுவீர்கள். The fire talks about the judgment of the Lord. அந்த அக்னி எதை குறிப்பிடுகிறது என்றால் தேவனுடையதான நியாய தீர்ப்பை பற்றி குறிக்கிறது. Read verse 12 again. John is speaking about judgment if you do not produce fruit of repentance. 12 வசனத்தை படிக்கலாம். தூற்று கூடை அவர் கையில் இருக்கிறது. அவர் தமது களத்தை நன்றாய் விளக்கி தமது கோதுமையை களஞ்சியத்திலே சேர்ப்பார். பதரையோ அவியாத அக்னியிலே சுட்டரிப்பார். Now have you seen in the villages the farmers after the harvest they will put the wheat up in the air and the air will separate the wheat and the chaff. The wheat is separated, the chaff is separated and the chaff is burned and the wheat is gathered into the granary. அந்த கிராமத்தில் நீங்கள் இந்த விதமான நிகழ்வுகளை பார்த்திருக்கிறீர்களா? அந்த உழவாளர்கள் தங்களுடைய அந்த கோதுமையை மேலே அப்படியே வீசி எறிவார்கள். அந்த கனி இல்லாத அந்த பதர்கள் எல்லாம் அப்படியே விலகி சென்று அது அக்னியிலே போடுகிறதாக இருக்கும். அந்த நல்ல இருக்கிறதான அந்த கோதுமை மாத்திரமே அங்கு தஞ்சம் புகுறதாக இருக்கும். So John is telling if you don't produce fruit in keeping with repentance, ஒரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் the Holy Spirit is going to separate people as wheat and chaff. பரிசுத்த ஆவியானவர் அந்த பதருக்கும் கோதுமைக்கும் வித்தியாசத்தை உருவாக்க போகிறார். The people who are living a true life of repentance will be gathered to God. மனம் திரும்புதலோடு உண்மையாக ஜீவிக்கிறதான ஜனங்கள் அவர்கள் தேவனிடத்தில் திரும்புவார்கள். But those who are chaff, those who have no lifestyle of repentance will be burned in fire. அந்த பதர்களை போன்று இருக்கிறதான ஜனங்கள் அவர்கள் அக்னியிலே போடப்படுவார்கள். Oh, what a pronouncement of judgment with the coming of Jesus Christ. இயேசு கிறிஸ்துவின் உடையதான வருகையினுடையதான காலப்படுத்தது நியாய தீர்ப்பை பற்றி எவ்வளவு அழகாக இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. And in between verse 10 and 12, John the Baptist speaks on what basis you are going to be judged or you are going to be saved. 11வது வசனத்திலும் 12வது வசனத்திலும் இடையே யோவான் ஸ்நாபகன் எந்த முறையிலே நீங்கள் மனம் திரும்ப போகிறீர்கள் அல்லது அழிய போகிறீர்கள் குறித்து சொல்கிறார். He is pointing to Jesus who will judge the world. நியாயத்திற்கு போகிறதான இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் இதிலே சொல்கிறார். He is pointing to Jesus who can give salvation to the world. இந்த உலகத்திற்கு இரட்சிப்பை கொடுக்க போகிறதான அந்த இயேசு கிறிஸ்துவை அவர் அங்கே நோக்கப்படுத்துகிறார். In verse 11 please read. வசனம் 11 மனம் திரும்புதலுக்கு என்று நான் ஜனத்தினால் உங்களுக்கு ஞானசனம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். Somebody coming after me is greater than I. In other words, Jesus who is coming after me is greater than me. எனக்கு பின்பதாக வருகிறதான அந்த இயேசு கிறிஸ்து அவர் என்னிலும் வல்லவராய் இருக்கிறார். And he will baptize you with Holy Spirit and he will baptize you with fire. அவர் அக்னியினாலும் ஆவியினாலும் ஞானசனம் கொடுப்பார். Holy Spirit baptism is salvation of souls. பரிசுத்த ஆவியானவரின் அந்த ஸ்நானம் என்று சொல்லுகிறது தான் நம்முடைய ஆத்துமாவிற்கான ரட்சிப்பு. When you repent of your sins, உங்களுடைய பாவத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்பி வரும்போது, and when your life produces the fruit of repentance, உங்களுடைய வாழ்க்கை மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கும்போது, we are being baptized by the Holy Spirit. நாம் பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம். We have been given the seal and the deposit of the Holy Spirit. பரிசுத்த ஆவியினுடையதான ஆவி என்னும் அச்சாரத்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. But if we are not repenting and we are not producing the fruit of repentance, நாம் மனம் திரும்பாமல் அல்லது மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்காமல் இருந்தால், we are baptized with fire. நாம் அக்னியிலே ஞானஸ்நானம் பெறுகிறவர்களாக இருக்கிறோம். What kind of baptism it is? அது என்ன வகையான ஒரு ஞானஸ்நானம்? It is talking about the torment, judgment of hell upon people who don't live a repented lifestyle. ஒரு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழாத ஜனங்களுடையதான ஒரு அக்னியின் மூலமாக காணப்படுகிற நரகத்தின் அது ஞானஸ்நானத்தை குறிக்கிறது. So our relationship with Jesus makes the difference. எனவே நமக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கிறதான அந்த உறவு ஒரு வித்தியாசத்தை உருவாக்குகிறது. I know him as my savior. அவர் என்னுடைய இரட்சகர் என்று எனக்கு தெரியும் போது, I know him as my lord. அவர் என்னுடைய தேவன் என்று தெரியும் போது, I repent of my sins and ask him to cleanse me. என்னுடைய பாவத்தை நான் மன்னிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் மனம் திரும்புதலுக்கு என்று
நான் அவர்களை கேட்கிறேன் he will baptize me with the holy spirit அவர் பரிசுத்த ஆவியினாலே எனக்கு ஸ்நானம் கொடுப்பார் but if I don't repent of my sins انا என்னுடைய பாவத்தை நான் அறிக்கையிடவில்லை if I don't ask him to forgive my sins என்னுடைய பாவத்தை மன்னிக்கும்படியாக நான் அவரிடத்தில் கேட்கவில்லை if I don't receive jesus as my lord இயேசு கிறிஸ்துவை என்னுடைய இரட்சகராக நான் பெற்றுக்கொள்ளவில்லை jesus christ is coming back again and he will baptize me with fire he will judge me and I will be destroyed without jesus christ இயேசு கிறிஸ்து அவர் மீண்டுமாக வருக போகிறார் அவர் வருகிறதான போது என்னை அந்த அக்கினியாலே அவருக்கு ஸ்நானம் கொடுக்கிறவராக இருப்பார் somebody shout a hallelujah hallelujah சொல்லலாமா praise the lord amen jesus causes salvation to some people and judgment to some people இயேசு கிறிஸ்து சில பேருக்கு அவர் இரட்சிப்பை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார் சில பேருக்கு நியாய தீர்ப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார் which group are you in today நீங்கள் எந்த இடத்திலே காணப்படுகிறீர்கள் are you once the ones who are baptized with fire நீங்கள் அக்கினியால் ஞானசனம் பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் or are you the ones who will be judged by jesus in his second coming ஆனா இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே நீங்கள் நியாயந்தீர்க்கப்படுகிறவர்களாக இருக்கிறீர்களா so this is the meaning of this text that we are going to study நாம் படிக்க போகிறதுடையதான அர்த்தம் இதுவாக தான் காணப்படுகிறது I want to derive some points and lead us into prayer நான் ஒரு சில பகுதிகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் ஜெபத்திற்கு கான்சல் இருக்கிறேன் first of all we are called to have a repentant lifestyle முதலாவதாக நாம் மனம் திரும்புதலுக்கு ஏற்று இருக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் god calls everybody to repent எல்லாரையும் அவர் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் அழைத்து இருக்கிறார் even believers who are already believers we need to have a repentant lifestyle விசுவாசிகளாக இருக்கிறவர்கள் எல்லாரும் அந்த ஒரு மனம் திரும்புதலுக்கான ஒரு வாழ்க்கைக்காக வாழ வேண்டும் because in this world we are not in a perfect world ஏனென்றால் நாம் ஒரு முழுமை அடைந்ததான ஒரு உலகத்திலே அல்ல and what are the aspects of repentance அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்றதான அந்த அம்சங்கள் என்னென்ன when god gives us the gift of repentance தேவன் நமக்கு அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்றதான ஒரு தாளந்தை கொடுக்கிறதான போது it is threefold gifts ஒரு அது ஒரு மூன்று வகையான ஒரு தாளந்தாக காணப்படுகிறது first of all in your mind you know that you have sinned and you need that repentance முதலாவதாக உங்களுடைய மனதுக்கு தெரிய வர நீங்கள் உங்களுக்கு ஒரு மனம் திரும்புதல் தேவை என்று you know many times when we sin we get so upset in our mind we know that we have sinned and fallen from god அநேக விதங்களிலே நாம் தவறு செய்து தேவனை விட்டு விலகுகிறதான போது நமக்கு தெரியும் நம்முடைய சிந்தனைக்கு தெரியும் நாம் பாவம் செய்து விலகி இருக்கிறோம் என்று and then that is a place where repentance starts அந்த இடத்திலே தான் அந்த மனம் திரும்புதல் உருவாக ஆரம்பிக்கிறது oh remember david when he sinned with bathsheba தாவீது பெத்சேபாவோடு கூட அவர் தவறு செய்ததை நினைவு கூருங்கள் and when nathan the prophet reminded him about his sin நாத்தான் தீர்க்கதரிசி அவருடைய பாவத்தை நினைவூட்டினதான போது and he cried out to the lord அவர் தேவனை நோக்கி கதற ஆரம்பித்தார் he said I know my transgressions and my sin is always before me psalm 51 verse 3 சங்கீதம் 51:3 லே சொல்லுகிற என்னுடைய பாவம் எப்பொழுதும் என்னுடைய கண்களுக்கு முன்பதாக இருக்கிறது he knew about his sin அவருடைய பாவத்தை பற்றி அவருக்கு தெரியும் and many people all of us know about our sin எல்லா ஜனங்களுக்குமே நம்முடைய பாவங்களை பற்றி நமக்கு தெரியும் but knowing about our sin is not enough into coming to repentance அந்த பாவத்தை பற்றி தெரிகிறது மட்டுமே நம்முடைய மனம் திரும்புதலுக்கு வருகிறதானது போதுமானதாக இல்லை you know judas when he sinned against god and jesus and he said I have sinned யூதாஸ் காரியத் இயேசுவுக்கு எதிராக அவன் பாவம் செய்தான போது அவன் சொன்னான் நான் பாவம் செய்தேன் என்று pharaoh when he sinned against god he said I have sinned பார்வோன் தேவனுக்கு எதிராக தவறு செய்தான போது அவனும் சொல்லியிருக்க நானும் பாவம் செய்தேன் என்று but the knowledge of sin in pharaoh and judas did not lead them to repentance யூதாஸ்க்குள்ளதான அந்த பார்வோனுக்குள்ளதான அந்த மனம் திரும்புதல் அது ஒரு மனம் திரும்புதலுக்கு அவர்களை கொண்டு வரவில்லை so from that knowledge of our sin it has to get into the emotional aspect and that pain and the remorse and the bitterness of committing sin and being separated from god has to come into our lives நம்முடைய பாவங்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறதான தன்மை அது நம்மை அறிவு சார்ந்ததான ஒரு அம்சத்திற்காக அது கொண்டு வந்து தேவனிடத்தில் திரும்ப வைக்கிறதாக இருக்க வேண்டும் then there is a sense of guilt in one's life அதற்கப்புறமாக உடைய வாழ்க்கையில் ஒரு குற்ற உணர்வு காணப்படும் david said against you only I have sinned lord தாவீது சொன்னான் உமக்கு எதிராக மட்டுமே பாவம் செய்தேன் ஆண்டவரே psalm 32 david said when I kept silent my bones wasted away சங்கீதம் 32 லே தாவீது சொல்லுகிற நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என்னுடைய கதிர்கள் என்னுடைய எலும்புகள் உலர்ந்து போய் சாண்டவரே I'm talking to you about a man's step to repentance by the grace of god தேவனுடைய கிருபையின் மூலமாக ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய மனம் திரும்புதலை ஏற்றுக்கொள்ள என்கிறதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் first is an understanding of sin முதலாவதாக நம்முடைய பாவத்தை பற்றியதான ஒரு புரிந்துகொள்ளுதல் then it eats away our emotions that we are guilty before god and we are separated before god we have lost our holy standing and god is unhappy with us and we feel that remorse in our emotions அதற்கு அப்புறமாக நம்முடைய உணர்வு ரீதியாக நாம் கடந்து வந்து நாம் தேவனோடு கூட உள்ள உறவை நாம் விட்டுவிட்டு நாம் அவரோடு கூட ஒரு மறுரூபமாக்கப்படாத நிலையிலே இருக்கிறோம் என்கிறது நம்முடைய உணர்ச்சி மூலமாக அது வெளியாகிறது and that should lead to the third aspect it should transform
in our behavior and our will that we walk away from sin and lead a holy life. மூன்றாவதாக அது அப்படியே நம்முடைய பழக்கத்திலே கொண்டு வருகிறதாக இருக்கிறது. நாம் ஒரு தெரிந்து கொண்டு அல்லது ஒரு விரும்பனதாகவே அந்த பாவங்களை விட்டு நாம் வெளியே வந்து தேவனிடத்திலே நாம் நெருங்குகிறவர்களாக இருக்க வேண்டும். That is the gift of God. அதுதான் தேவனுடையதான ஒரு தாளந்தாக காணப்படுகிறது. Such people God forgives. அந்த விதமான பாவங்களை தேவன் மன்னிக்கிறார். When we know that we have sinned. நாம் பாவம் செய்திருக்கிறோம் என்று தெரிந்திருக்கிறதான போது. When we are hurt and we are deeply wounded in our emotions that we have hurt God. நாம் தேவனுக்கு எதிராக இருந்ததான அந்த உணர்வுகளில் எல்லாம் நாம் காயப்படுத்தப்பட்டிருக்கிறோம் என்கிறதை நாம் உணர்கிறதான போது. When we voluntarily take a decision to walk away from our sin and trust God to live in holiness, that is repentance. நாம் தானாகவே அதிலிருந்து நாம் கடந்து வந்து தேவனுக்கு என்று பரிசுத்தமாக ஜீவிப்பேன் என்று நான் ஜீவிக்கிறதான போது அதுதான் மனம் திரும்புதல். God is asking us, are we living a life of repentance? தேவன் நம்மிடத்திலே கேட்கிறார், நாம் அந்த மனம் திரும்புதலுக்கான ஒரு வாழ்க்கையை வாழுகிறோமா? Are you walking away from your sin and coming to God to find forgiveness for your sins? உங்களுடைய பாவமான வாழ்க்கையை விட்டு கடந்து வந்து தேவனிடத்திலே வந்து ஆண்டவரே என்னுடைய பாவத்துக்கு மன்னிப்பை தாரும் என்று நாம் அவரிடத்திலே கேட்கிறோமா? Do you remember the story of the prodigal son? அந்த இளைய குமாரனுடைய தான் அந்த கதையை உங்களுக்கு தெரியுமா? He sinned against his father. தன்னுடைய தகப்பன் எதிராக பாவம் செய்தான். He ran away from his father's house. தன்னுடைய தகப்பனுடைய தான் வீட்டை விட்டு அவன் கடந்து சென்றான். He ended up in a pigsty eating the feed of the pig. ஒரு பண்டிக்கு இருக்கிறதான ஒரு இடத்திலே அவன் கடந்து சென்று அந்த தவிட்டை தின்கிறதான ஒரு நிலைமை கூட அவனுக்கு வந்தது. There he came to his senses that he has sinned from his father's house. அங்கிருந்து தன்னுடைய தகப்பனுடைய வீட்டை பற்றி அவனுக்கு ஞாபகம் வந்து அங்கே ஒரு உணர்வுகள் வருகிறது. So he went to his emotions and he started thinking that in my father's house the servants are better off than me, I should go back to my father's house. அதற்கப்புறமாக அந்த உணர்வுகளிலே அவன் கடந்து வந்து தன்னுடைய தகப்பனுடைய வீட்டை அவன் நினைவு கூர்ந்து நான் என்னுடைய தகப்பனுடைய வீட்டுக்கு கடந்து செல்ல வேண்டும் என்று நினைவு கூர்கிறான். Luke chapter 15 it says he got up and he walked back to the father and he reached the father's house and fell at his feet and that is the sign of true repentance. அதற்கப்புறமாக லூக்கா 15வது அதிகாரம் சொல்கிறது அவன் எழுந்து வந்து தன்னுடைய தகப்பனிடத்திலே கடந்து வந்து அங்கே முகம் குப்புற விழுந்து அவன் அங்கே மனம் திரும்புதலுக்கான அந்த மன்னிப்பை அவன் கேட்டான் என்று சொல்கிறது. God is calling us to repentance. இந்த காலவேளையில் தேவன் நம்மை அந்த மனம் திரும்புதலுக்காக அவர் அழைக்கிறார். Are you battling with sin in your life? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாவத்தோடு கூட நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? You know that it is a sin. உங்களுக்கு தெரியும் அது பாவம் என்று. You are surrounded by sin. நீங்கள் பாவத்தினாலே சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறீர்கள். Today God wants you to come to his presence and find forgiveness and redemption in his presence. இந்த காலவேளையில் அந்த பாவங்கள் எல்லாம் நீங்கள் அறிக்கையிட்டு தேவனுடைய சமூகத்திலே கடந்து வந்து ஒரு மீட்பை பெற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். Hallelujah. Hallelujah. He is willing to forgive us. அவர் நம்மை மன்னிக்கிறதற்கு அவர் வாஞ்சிக்கிறார். He is willing to create a new spirit within us. ஒரு புதிதான ஒரு ஆவியை நமக்கு உருவாக்குகிறார். Somebody shout a hallelujah. Hallelujah. Somebody shout an amen. Amen. Hallelujah. Amen. So we are called to produce fruit of repentance. எனவே நாம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். And if we don't have that fruit of repentance then our salvation is not valid. அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் நம்ம இல்லை என்றால் நம்முடைய இரட்சிப்பு அது வீணானதாக இருக்கும். So what is the fruit of repentance? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் என்றால் என்ன? What is John talking about the producing fruit of repentance? யோவான் ஸ்நாபகம் சொல்லுகிறதான அந்த கனிகளை கொடுக்கிறதான அனுபவம் என்ன? From John's life and his message we can find what are his intentions of the fruit of repentance. யோவானுடையதான அந்த செய்தியிலிருந்து அவருடையதான அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கிறதான அந்த நோக்கத்தை பற்றி நாம் அநேக விதமான காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். We can understand what is fruit of repentance in our lives. நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் என்ன என்கிறதை பற்றியும் புரிந்துகொள்ள முடியும். Life avudeya vaalkai paarunga. He lived in the wilderness. Avar oru vananthramana oru anubavathile vaalndar. He did not eat the natural food. Oru sadharanamana unavu vagigalai avar utkollavillai. He lived in the wilderness. He ate locust and honey. Avar vananthrathile vaanda vettukiliyum kaattathaniyum avar undar. He did not wear the normal clothes of the people. Janangal uduthukiradana sadharanamana udai avar udukavillai. What does it show to us? Adu edhayellam it shows to us a separated lifestyle from the lifestyle of the world. Adu edhai kurippidugiradhu என்ற இந்த உலகத்தை விட்டு ஒரு பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை முறை அது குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. A truly repented person will have a separated lifestyle from the worldly lifestyle. உண்மையாகவே மனம் திரும்புகிறதான ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த உலகத்தை விட்டு அவர் பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை முறை காணப்படுகிறது. We cannot behave like the worldly people. உலகத்தினுடையதான ஜனங்களை போல நம்ம பழக முடியாது. We cannot go to the places or do things like the worldly people. உலக ஜனங்கள் செய்கிறதே போலோ அல்லது உலக ஜனங்கள் போகிறதே போல இடங்களுக்கு நம்ம செல்ல முடியாது. We need to have a separated lifestyle. நமக்கு ஒரு பிரித்தெடுக்க
தேர்ந்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை முறை வேண்டும். And then in the wilderness is a picture for communion with God. அந்த வனாந்தரம் என்கிறதான அந்த அனுபவம் ஒரு உருவகத்தை கொடுக்கிறது. என்னவென்றால் தேவனோடு கூட இணைந்து இருக்கிறதான ஒரு உருவகம். When Jesus went to the wilderness, he had communion with God for 40 days. இயேசு கிறிஸ்து வனாந்தரத்திற்கு கடந்ததான போது 40 நாள் தேவனோடு கூட அவர் உறவாடி கொண்டிருந்தார். So a separated lifestyle is a lifestyle that daily communes with God. எனவே நாம் பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை முறை என்று சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் தேவனோடு கூட நாம் நேரத்தை செலவிடுகிறது. But you don't stay there. அது அங்கே நிறுத்துகிறது இல்லை. But John came from the wilderness to the mainstream society to be the light and the salt of the world. அந்த வனாந்தரத்திலிருந்து யோவான் ஒரு முக்கியமான பகுதிகளுக்கு அவர் கடந்து வந்து இந்த உலகத்திலே ஒளியாகவும் உப்பாகவும் இருக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தினார். The picture of a life of a separated man of God. பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு தேவ மனிதனுடையதான வாழ்க்கை முறையை பற்றி நாம் இதிலே பார்க்க முடியுகிறது. He does not behave like the world behaves. உலகம் நடத்துகிறதை போறதான ஒரு நடத்தை அவர் வாழவில்லை. He does not go to the places where the world goes. உலகம் எங்கு செல்கிறதோ அந்த இடங்களுக்கு அவர் செல்லவில்லை. There is something separated about this man. இந்த மனிதனை பற்றி ஒரு மிக வித்தியாசமான ஒரு பிரித்தெடுக்கப்பட்டான வாழ்க்கை இருக்கிறது. God is expecting out of you and I. அதுதான் தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருந்து அவர் எதிர்பார்க்கிறார். Not being conforming to the pattern of this world. இந்த உலகத்திற்கு ஏத்த ஒத்த வேஷம் தரியாமல். But be transformed by the renewing of our mind. அது ஒவ்வொரு நாள் நம்முடைய சிந்தை புதிதாகிறதுனால நாம் மறுரூபமாக்கப்பட வேண்டும். Living a separated lifestyle. ஏன்னா நாம் வாழுகிறதான ஒரு வாழ்க்கை கூட பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும். Namesake Christians will not enter the kingdom of God. ஒரு கிறிஸ்தவ பெயருக்காகவோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிப்பதில்லை. You need to repent. நீங்கள் மனம் திரும்ப வேண்டும். You need to produce fruit of repentance. நீங்கள் மனம் திரும்பதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும். And you will be baptized with the Holy Spirit. அதற்கப்புறமாக நீங்கள் பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் ஜெயம் பெறுவீர்கள். Clap off into God this morning. Somebody make a commitment this morning that I want to repent of my sins. ஆண்டவரே என்னுடைய பாவங்களை விட்டு நான் வெளியே வர வேண்டும் என்று. Hallelujah. Hallelujah. Secondly, what is the repenting lifestyle? இரண்டாவதாக அந்த மனம் திரும்புதலுக்கான வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது? Luke talks about a repenting lifestyle of John the Baptist. யோவான் ஸ்நாபகனை பற்றி லூக்கா அதை சொல்லுகிறார். In Luke chapter 3 verse 9 onwards. லூக்கா 3வது அதிகாரம் வசனம் 9 முதல். இப்பொழுது கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது. ஆகையால் நல்ல கனி கொடாத மரம் எல்லாம் வெட்டுண்டு அக்னிலே போடப்படும் என்றான். Amen. The same context written by Luke. அதே விதமான பின்னணியம் தான் லூக்காவினால் எழுதப்பட்டிருக்கிறது. He is telling that if you don't produce the fruit of repentance you will be cut and put into the fire. அவர் சொல்லுகிற மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் வெட்டுண்டு அக்னிலே போடப்படுவீர்கள். Verse 10 the people are asking what should we do then? வசனம் 10 லே ஜனங்கள் கேட்கிறார்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? And look at John's repenting lifestyle verse 11 onwards John says வசனம் 11 இருந்து யோவானுடையதான அந்த மனம் திரும்புதலுக்கான செய்தியை பாருங்கள். இரண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன். ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்ய கடவன். Oh if you have two shirts give to the one who does not have. உங்களுக்கு இரண்டு சட்டை இருக்கிறது என்றால் இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். If you have food give to the person who does not have food. உங்களுக்கு உணவு இருக்கிறது என்றால் இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். See, repentance must transform from our separated lifestyle into social justice in the inequality in the world that we are in. மனம் திரும்புதல் நம்முடைய பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையிலிருந்து நாம் வாழுகிறதான இந்த உலகத்திலே ஒரு சமூக நீதிக்காக காணப்படுகிறதாக இருக்க வேண்டும். There is so much of inequality in this world. இந்த உலகத்திலே ஒரு சமம் இல்லாத தன்மைகள் அநேகம் காணப்படுகிறது. There are poor people. ஏழையான ஜனங்கள் இருக்கிறார்கள். There are people without food. உணவு இல்லாமல் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். There are people without clothing. உடைகள் இல்லாமல் அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். What will a repented lifestyle produce fruit? மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை எப்படிப்பட்டதான ஜனங்கள் கொடுப்பார்கள்? We will share with the poor. நாம் அந்த நம்முடைய உணவுகளை எல்லாம் பகிர்ந்து கொடுப்போம். Share with the needy. தேவையோடு இருக்கிறவர்களை நாம் பகிர்ந்து கொடுப்போம். Give food to those who don't have food. யாருக்கெல்லாம் உணவு இல்லையோ அவர்களுக்கு நாம் கொடுப்போம். Are we producing such fruit of repentance? அந்த விதமான மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நாம் கொடுக்கிறோம். Have you ever thought that when you are a child of God it affects how you look at society? நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறதான போது அது எப்படி நம்முடைய சமூகத்தை உருவாக்குகிறது என்று நீங்கள் யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? And then in verse 12 the tax collectors come. அதற்கப்புறமாக வசனம் 12 லே ஆயக்காரர்கள் வருகிறார்கள். ஆயக்காரரும் ஞானசனும் பெற வந்து அவனை நோக்கி போதகரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறதற்கு அதிகமாய் ஒன்று வாங்காதிருங்கள் என்றார். நீங்கள் பாவப்பட்ட ஏழை ஜனங்களை நீங்கள் ஒருபோது வஞ்சிக்காதிருங்கள். Tax collectors used to exploit the poor people, collect heavy taxes and make a lot of money. ஆயக்காரர்கள் ஏழை ஜனங்களை அவர்கள் வஞ்சித்து அதிகமாக பணங்களை அவர்கள் வசூலிக்கிறவர்களாக இருந்தார்கள். We are a child of God. நாம் தேவனுடைய பிள்ளைகள்
மனிதனாக இருக்கும்போது when I have a repentant lifestyle எனக்கு மனம் திரும்புதலுக்கான ஒரு வாழ்க்கை இருக்கும்போது the way I do my business changes நான் செய்கிறதான அந்த வியாபாரங்கள் எல்லாம் மாறுகிறது the way I do deal with my money changes நான் பணத்தோடு கூட வைத்திருக்கிறதான அந்த சந்திப்பு கூட மாறுகிறது I am a redeemed landlord if I have tenants staying with me என்னுடைய வீட்டிலே குடியிருக்கிறவர்கள் யாராவது இருக்கிறவர்களை எல்லாம் நான் மீட்கப்பட்டதான ஒரு வீட்டு உரிமையாளராக இருப்பேன் I will not exploit the tenants நான் அவர்களை ஒருபோது சேதப்படுத்த மாட்டேன் if I am a born again repentant contractor I will not unnecessarily make money by cheating in my work நாம் மறுபடி பிறக்கப்பட்டதான ஒரு வேலை எடுத்து நடத்துகிறவனாக இருந்தால் என்னுடைய வேலை செய்கிறவர்களை நான் ஒருபோது வஞ்சிக்க மாட்டேன் I will not exploit people innocent people and make money out of it பாவப்பட்டதான ஏழை ஜனங்களை நான் வஞ்சித்து அதிலிருந்து பணத்தை நான் உருவாக்க மாட்டேன் friends our repentant lifestyle has to transform in our daily living நாம் அறிக்கை எடுக்கிறதான ஒரு வாழ்க்கை முறை நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கையிலும் அது பிரதிபலிக்க வேண்டும் he said tax collectors don't exploit the poor people and make money அவர்கள் சொன்னார்கள் ஆயக்காரரே நீங்கள் ஒருபோது உங்களுக்கு அதிகமாக கட்டிட்டிருக்கிறதற்கு அதிகமாக வாங்காதீர்கள் that's why he said you are exploiting the poor people and you will be cut and put into the burning fire அதனாலதான் அவர் சொன்னார் நீங்கள் ஏழை ஜனங்களை நீங்கள் வஞ்சிக்கிறீர்கள் அதிகமாக வாங்குகிறது எனவே நீங்கள் வெட்டப்பட்டு அக்கினிலே போடப்படுவீர்கள் and then in verse 14 he said to the soldiers who came to him அதற்கப்புறமாக போர்ச்சவர்கள் அவரிடத்தில் வந்தார்கள் அவரிடத்தில் சொன்னார் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள் அதற்கு அவன் நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்று இருங்கள் என்றான் don't accuse people but be content with your money நீங்கள் ஒருபோதும் பொய்யாய் குற்றம் சாட்டாதிருங்கள் ஆனால் போதும் என்கிற மனதுடனே இருங்கள் you know contentment is a big thing for a repentant lifestyle போதும் என்று இருக்கிறதான ஒரு வாழ்க்கை முறைதான் மனம் திரும்புதலுக்கான மிகப்பெரியதான சத்தியாக காணப்படுகிறது greed is the thing of this world பேராசை என்று சொல்கிறது இந்த உலகத்துடையதான ஒரு பொருள் they want more money அவங்களுக்கு அதிகமாக பணங்கள் வேண்டும் more gadgets அநேகவிதமான அதிகமாக property அநேகவிதமான சொத்துக்கள் வேண்டும் more gold அநேகவிதமான தங்கம் வேண்டும் but a child of god a repentant child of god is content with what god has given ஆன மனம் திரும்புதலான ஒரு தேவனுடைய மனிதன் அவருக்கு போதும் என்கிறதான ஒரு மனநிலையோடு இருப்பான் are you content நீங்கள் போதும் என்று மனதுடையதாக இருக்கிறீர்களா these are the signs of true repentance இதுதான் ஒரு உண்மையான மனம் திரும்புதலுக்கான அடையாளங்களாக காணப்படுகிறது and god is telling through the prophet john that you need to produce such fruits எனவே தேவன் யோவான் மூலமாக சொல்கிறார் நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க வேண்டும் and the next fruit of repentance is in our lips மனம் திரும்புதலுக்கான அடுத்த கனி என்னவென்றால் நம்முடைய உதடுகள் don't accuse people falsely ஜனங்களை ஒருபோதும் தவறாக நீங்கள் குற்றம் சுமத்த வேண்டாம் think to yourself whether you use your mouth to talk accusations against people ஜனங்களுக்கு எதிராக உங்களுடைய வாயை நீங்கள் பயன்படுத்தி அவர்களை எதிராக குற்றம் சுமத்துகிறீர்களா என்று நீங்கள் நினைத்து பாருங்கள் gossiping about people பிறரை பற்றி புறங்கூறுதல் judging about people பிறரை நீங்கள் நியாயப்படுத்துதல் a true repentant person will never use his mouth to put down somebody else ஒரு உண்மையாகவே மனம் திரும்புதலான ஒரு மனிதன் மற்றவர்களை கீழே தள்ளும் விதமாக தன்னுடைய வாயை பயன்படுத்த மாட்டான் oh repentance is more than lip service not more than just asking god for forgiveness மனம் திரும்புதல் என்று சொல்கிறது நாம் தேவனிடத்தில் வாய்களிலிருந்து நாம் உதாரணமாக நான் அதிகமாக நான் சொல்கிறதை விடவும் தேவனிடத்தில் நாம் மனம் திரும்புதலான காரியங்களை கேட்கிறதாக இருக்கிறது it has to transform in our lifestyle அது நம்முடைய வாழ்க்கை முறையிலே அது மறுரூபமாக்கப்பட வேண்டும் so what is true repentance உண்மையான அந்த மனம் திரும்புதல் என்ன what is the fruit of repentance ஏ மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் என்றால் என்ன separated lifestyle ஒரு பிரித்தெடுக்கப்பட்டதான வாழ்க்கை time with god every day தேவனோடு கூட நேரத்தை செலவிடுங்கள் ஒவ்வொரு நாளும் thing we are separated to ஒவ்வொரு பொருட்களும் அது பிரித்தெடுக்கப்பட்டதாக இருக்கிறது my dressing is not like the worldly dressing என்னுடைய ஆடை அணிதல் உலக பிரகாரமான ஆடை அணிதலை போல இல்லை I'm not looking at the cinema to find the latest fashion and put on next sunday இப்போது இருக்கிறதன கலாச்சாரத்தை தான் சினிமாவிலே பார்த்து நான் அதோடு கூட இணைந்திருக்க விரும்பவில்லை separated dressing ஒரு பிரித்தெடுக்கப்பட்டதான உடைகள் separated lifestyle பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கை time with god தேவனோடு கூட நேரத்தை செலவிடுகிறது and then I come and be a light and the salt in the society நான் வருகிறதான போது இந்த உலகத்திற்கு உப்பாகவும் வெளிச்சமாகவும் திகழ and then it should transform the way I speak அதற்கப்புறமாக நான் எதை பேசுகிறேனோ அதிலே அது மறுரூபமாக்கப்பட வேண்டும் transform the way I make my money என்னுடைய பணத்தை நான் எப்படி உருவாக்குறேனோ அதிலே அது காணப்பட வேண்டும் transform the way I want the things of this world இந்த உலகத்திற்கான பொருட்களை எனக்கு எப்படி வேண்டுமோ அதிலே நான் ஒரு மறுரூபமாக்கப்பட வேண்டும் it will transform the way I look at the poor and the needy ஏழைகளையும் தேவையோடு இருக்கிறவர்களை நான் பார்க்கிறதிலே அது மறுரூபமாக்கப்பட வேண்டும் this is the true fruit of repentance இதுதான் உண்மையாகவே மனம் திரும்புதல் ஏற்ற கனிகளை God is calling you and I to repentance this morning தேவன் இந்த காலையிலே உங்களையும் அந்த மனம் திரும்புதலுக்கு என்று அழைக்கிறார் how is your life உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது are you producing fruit in keeping with repentance அந்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை நீங்கள் கொடுக்கிறீர்களா John said the axe is at the foot of the tree யோவான் சொன்னான் அந்த கோடாரியானது அந்த வேர் அருகிலே காணப்படுகிறது I am looking whether you have fruit says God தேவன் சொல்கிறார் உங்களிடத்தில் கனிகள் இருக்கிறதா என்று நான் பார்க்கிறேன் and if you are not bearing fruit every tree that does not bear good fruit is cut and put into fire அந்ததிலே கனிகள் இல்லை என்றால் கனி கொடாத மரம் எல்லாம்
வெட்டுண்டு அக்னியிலே போடப்படும். Jesus is coming back again. இயேசு கிறிஸ்து மீண்டுமாக வர போகிறார். When he comes back again, he will either be our savior or he will either be our judge. இயேசு கிறிஸ்து வருகிறதானபோது அவர் நம்மை இரட்சகராக இருப்பார் அல்லது அவர் நியாயாதிபதியாக இருப்பார். Like a wheat is separated from the chaff in the wind that blows. ஒரு காற்றிலே பறக்கடிக்கிறதான அந்த பதறு எப்படி கோதுமையிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறதோ The Holy Spirit will separate the true believers and non-believers. பரிசுத்த ஆவியானவர் கூட உண்மையான விசுவாசிகளையும் விசுவாசி அல்லாதவர்களையும் அவர் பிரித்தெடுப்பார். That day many people may profess that they believe in Jesus but there is no fruit they will be separated. அந்த நாளிலே अनेक விதமான ஜனங்கள் அவர்களை இங்கே காணப்படுவார்களான அவர்களிடத்திலே கனி கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் அங்கிருந்து பிரிக்கப்படுவார்கள். And those who produce fruit will be gathered to Jesus. கனிகளை கொடுக்கிறவர்கள் தேவனோடு கூட அவர்கள் இணைந்து கொள்ளப்படுவார்கள். But those who do not produce fruit யாரெல்லாம் கனிகளை கொடுக்கவில்லையோ will be taken and burned and forever cast away from the presence of God. அவர் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு அவர்கள் தள்ளப்பட்டு அவர்கள் அக்கினில் அவர்கள் சுட்டடிக்கப்படுவார்கள். Jesus is either your savior or is your judge. இயேசு கிறிஸ்து அவர் உங்களுடைய இரட்சகராக இருப்பார் அல்லது அவர் நம்முடைய நியாயாதிபதியாக இருப்பார். What is Jesus for you today? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எப்படி இருக்கிறார்? How is your life and how is my life? உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? Are we namesake Christians or are we Christians who produce the fruit of repentance? பேருக்காக ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்களா அல்லது நாம் கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம்? God knows your life. உங்களுடைய வாழ்க்கையை பற்றி தேவனுக்கு தெரியும். You know your life. உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கும் தெரியும். And many of you want to walk away from that life of sin. அந்த பாவமான வாழ்க்கையை விட்டு நீங்கள் விலகி இருக்கும்படி அநேக பேர் விரும்புகிறீர்கள். Can you be burdened because God is upset with that sin? ஆனால் அந்த விதமான பாவத்தை பற்றி தேவன் ஒரு மனஸ்தாபப்படுகிறவராக இருக்க நீங்கள் அதிலிருந்து விலகி இருக்க முடியும். So will you be burdened that God I know that my sin is separating me from you and I'm burdened about my sin. ஆண்டவரே என்னுடைய பாவம் ஆண்டவர் உம்மை விட்டு பிரிக்கிறதாக இருக்கிறது அந்த பாரம் எனக்குள்ளதே கடந்து வரும்படியாக நான் கேட்கிறேன் என்று சொல்லும். I return back Lord. நான் உன்னிடத்தில் திரும்பி வருகிறேன் ஆண்டவரே. I come back today. நான் இன்றைக்கே திரும்பி வருகிறேன். I am not going to go into that lifestyle. அந்த விதமான வாழ்க்கை முறைக்கு நான் கடந்து செல்லவில்லை. I'm not going to go into that habit. அந்த விதமான பழக்க வழக்கங்களுக்கு நான் செல்லவில்லை. I'm going to come back to my father's house. நான் என்னுடையதான பிதாவின் வீட்டிலே கடந்து வர Enable me to have a separated lifestyle. ஒரு பிரித்தெடுக்கப்பட்டதான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உதவி செய்யுங்க. Enable me to not to conform to the pattern of this world. இந்த உலகத்திற்கு ஏற்ற ஒத்த வேஷம் தரியாமல் இருக்கிறது கிருபை தருவீராக. I'm sorry Lord. என்னை மன்னியும் ஆண்டவரே. Can you just commit yourself into the hands of God? உங்களுடைய வாழ்க்கையை தேவனுடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கலாமா?